அது என்னடா சொன்ன அவன்? யாரோ 10 பேர் அடிச்ச டான் இல்லடா நான் அடிச்ச 10 பேரும் டான். நான் வர அவரோடெல்லாம் പറ ഞാൻ വരുന്നതെന്ന് എന്റെ കേജിയെപ്പം വീണ്ടെടുക്കണം. உங்களால ஒரு பிசினஸ் செய்யாமோ ஆஃபர் க்ளோசஸ் சூன். கைவே பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும். நான் சொல்ல போறது ஒன்றும் உனக்கு புதுசு இல்லை. இருந்தாலும் நான் சொல்றேன், நீ கேளு. I'm waiting. பண்றாங்க. நான் நேர்ல வரேன்டா. உள்ள வந்த பகுதி அண்ணன் யாரு?